ஹலோ எஸ்பிஜி, வெல்கம் டு மை சேனல். இப்போ நம்ம இந்த இடிஞ்சு போன காரை கொண்டு போய் சர்வீஸ் விடலாம் வாங்க. கதவை உள்ள திறந்து போய்க்கலாம். ரிவேஸ் வருதே, எடுத்தாச்சு. அப்படியே போகலாம். போயிட்டுருக்குறோம். இனி அந்த சர்வீஸ் சென்டருக்கு போய் பார்த்துக்கலாம் வாங்க. சர்வீஸ் சென்டருக்கு வந்தாச்சு. ஏர்போர்ட்டில் தான் இருக்குதுன்னு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே போவான். ஏதோ இந்த பார்க்கிங் சென்டர் இருக்கு இல்லைங்க, அங்கேயே தான். அப்பா கரெக்டாக பார்க் பண்ணியாச்சுங்க. இனி அவங்க இங்கேயே நிறுத்திக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இங்கேயே நிறுத்திட்டு நம்ம இறங்கி போய் பார்த்துக்கலாம். இறங்கியாச்சு. அதுக்கப்புறம் இனி அவங்களே